ஹலோ வணக்கம் நண்பர்களே, வெல்கம் பேக் டு துகில் சேனல். நம்ம துகில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இன்றைக்கி நம்ம துகில் சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா மட்டன் சூப். பொதுவாகவே சூப்புனாலே ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு தாங்க. வெஜ்லேயும் சரி நான்வெஜ்லேயும் சரி பல வெரைட்டிஸில் சூப் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சூப் மட்டன் சூப். இந்த சூப் நம்ம உடம்புக்கு ஒரு ஆரோக்கியத்தை தரக்கூடியது. ஏன்னா இதில் வெள்ளைப்பூடு, இஞ்சி, சீரகம், மிளகு இதெல்லாம் சேர்க்குறனால நம்ம உடம்புல இருக்க சளியை உடனே வெளியேற்றிடும். சளி, இருமல் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு ஏற்ற ஒரு சூப்புன்னு சொல்லலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம துகில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க நண்பர்களை, வீடியோக்குள்ளே போகலாம். மட்டன் சூப் செய்ய தேவையான பொருட்கள்: மட்டன் 1/4 கிலோ, சின்ன சீரகம் 1 ஸ்பூன், மிளகு 30, வெள்ளைப்பூடு 6, தக்காளி 1, இஞ்சி 1 துண்டு, சின்ன வெங்காயம் 5, மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், நீர் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு, நல்லெண்ணெய் தேவையான அளவு. இப்போது சூப்புக்கு தேவையான ஒரு மசால் அரைக்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிளான ஒரு மசால் தான். முதல்ல 1 ஸ்பூன் சீரகம் எடுத்துக்கிறோம். அடுத்ததாக 1 ஸ்பூன் மிளகு, வெள்ளைப்பூடு ஒரு 5-6 பூடு எடுத்துக்கலாம். எனக்கு குட்டி பூடாக இருக்கனால கொஞ்சம் நிறையா எடுத்திருக்கேன். 1 துண்டு இஞ்சி, சின்ன வெங்காயம் ஒரு 5 வெங்காயத்தை எடுத்து பொடியாக நறுக்கியிருக்கேன். 1 தக்காளியை பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இந்த பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கிறணும். ஏன்னா ஏற்கனவே தக்காளியில் தண்ணி பசை இருக்கும், அதனால் நம்ம தண்ணி ஊற்ற தேவையில்லை. இப்போது சூப்புக்கு தேவையான மசால் ரெடி ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மசால் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இந்த பதத்தில் இருந்தால் போதும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, கறியை நல்லா கழுவி வச்சுக்கிறணும். அடுத்தது கறி நல்லா முங்குற அளவு தண்ணி ஊற்றிக்கிறணும். இப்போது ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்க்குறேன். நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா இந்த கறியோடு மிக்ஸ் பண்ணுறோம். இப்போது இந்த கறியும் இந்த மசாலும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலக்கி விடணும். இந்த சூப்போட பெனிஃபிட் என்னென்னா, இதில் வெள்ளைப்பூடு, இஞ்சி, மிளகு, சீரகம் எல்லாமே கலந்துருக்கனால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சளியை உடனே வெளியேற்றிடும். இப்போது குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு 5லிருந்து 6 விசில் விடணும். இப்போ விசில் வந்துருச்சு. மெல்ல குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்மளுடைய சுவையான மட்டன் சூப் ரெடி ஆகிடுச்சு. இந்த சூப்பை ஒரு பவுலில் எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மல்லி இலையை அது மேலே தூவி விட்டுக்கலாம். இப்போது இந்த மட்டன் சூப்போட தேவையான அளவு நல்லெண்ணெயும் தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிறோம். நம்மளுடைய சுவையான மட்டன் சூப் ரெடிங்க. இப்போது இந்த அருமையான மட்டன் சூப்பை நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை செஞ்சு அதோட டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் எங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களது புதிய வீடியோக்களின் அப்டேட்டுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்கள் துகில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். துகில் சேனலுக்கு ஆதரவு கொடுத்து வரும் எங்களது சப்ஸ்கிரைபர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றி.